யூசுவலாக சீரக சம்பா ரைஸ்க்கு வந்து 1:1.5 அந்த ரேஷியோவில் தண்ணி எடுத்துக்கணும். ரைஸ் வந்து ஒரு கப்புனா 1.5 வந்துட்டு தண்ணி விட்டுருக்கலாம். இது எக்ஸஸாக வந்து சிக்கன் வந்து தண்ணி விடுறதுனாலையும் அதே மாதிரி அரை மணி நேரம் சீரக சம்பா நம்ம ஊற வச்சனால 1:1 போதும். அது ஒரு விசில் வச்சுட்டு ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு அது ஆட்டோமேட்டிக்காக ஆகிட்ட பிறகு நம்ம எடுத்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கன்சிஸ்டன்சி இருக்கும். யூஸ்வலாக நீங்கள் வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே இந்த லிட்லேருந்து தண்ணி வந்து கீழே விழுகிறனால, அதாவது பேப்பர் வந்து விழுகிறனால மேலே இருக்க வந்து சோகையாக தான் இருக்கும். நீங்கள் வந்து கரண்டியோட பின்னாடி வச்சு கொஞ்சம் கிளறி விட்டுட்டிங்கன்னா கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். சர்வ் பண்ணுறதுக்கு ஹாட்டாக நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். ஃபார் வாட்சிங் வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.